ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இதுதான் நம்ம சேனல் காம்போ கொலம்பஸ். நம்மள பல பேருக்கு குரட்டை விடுற பிரச்சனை இருக்குது. குரட்டைனா என்ன, இது எதனால் வருது, இதற்கான காரணம், தீர்வு, அப்புறம் இது பற்றின சில விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் மூக்கு வழியாக சுவாசிக்கும் காற்று தொண்டை வழியாக நுரையீரலுக்கு செல்லும். அந்த பாதையில் தடை ஏற்படும் போது ஒரு வித்தியாசமான அல்லது பயங்கரமான ஒரு சத்தம் வரும். இதுதான் குரட்டை எனப்படும். இதற்கான காரணங்கள் 2 வகைப்படும். ஒன்று, ஆல்கஹாலை உட்கொள்ளும் போதும் மூக்கடைப்பு ஏற்படும் போதும் இந்த குரட்டை வருகிறது. மற்றும் தொண்டை பகுதியில் டான்சில்ஸ், அடினாய்டு என்னும் 2 வகையான சதைப்பகுதிகள் உள்ளது. இந்த சதைப்பகுதி சற்று பெரியதாக ஒரு சிலருக்கு இருக்கும். இது பெரியதாக இருப்பதால் தொண்டை பகுதியில் காற்று தடைப்பட்டு குரட்டை வருகிறது. இந்த பிரச்சனை குழந்தை பருவத்தில் அதிகமாக தென்பட்டாலும் வளர்ந்த பிறகு டான்சில்ஸ், அடினாய்டு சதைப்பகுதிகள் சுருங்கிவிடும். அப்பொழுது குரட்டை வராது. இது பெரும்பாலும் ஆண்களுக்கே ஏற்படும் குறையாகும். அதிலும் உடல் எடை அதிகமாக இருப்பவர்களையே இது முதலில் தாக்கும். இந்த குரட்டை அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா என்னும் நோய்க்கு அறிகுறியாகும். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா என்பது தூக்கத்தில் மூச்சு தடைப்பட்டு திணறல் என பொருள்படும். இவ்வகையான மூச்சு திணறல் எப்படி ஏற்படுகிறது என்றால், தொண்டையில் உள்ள சாஃப்ட் டிஷ்யூஸ், மெதுவான தசைப்பகுதி தற்காலிகமாக ரிலாக்ஸ் ஆகும். அவ்வாறு ஆகும்போது தொண்டை பகுதியில் உள்ள காற்றுப்பாதை தடைப்பட்டு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. உறக்கத்தில் எப்பொழுதாவது ஒரு முறை குரட்டை விடும்போது அது உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கு தான் பிரச்சனை. ஆனால் உங்களுக்கு குரட்டை விடும் பழக்கம் அதிகமாக இருந்தால் அது அருகில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாது உங்களுக்கும் ஒரு பிரச்சனையே. அது உங்களின் தூக்கத்தன்மையை கெடுக்கும். குரட்டை வராமல் தடுக்க ஒரு பக்கமாக திரும்பி படுக்கலாம். முதுகு தரையில் படும்படி மல்லார்ந்து படுத்தல் கூடாது. அது தவிர தங்கள் தலையை படுக்கையிலிருந்து கொஞ்சம் உயரத்தில் வைத்து தூங்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பிறகு குரட்டை பற்றின சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.